நீங்கள் விரும்பவில்லை என்றால் அது உன்னுடையது. நீ ஏன் வெட்கப்படுகிறாய்? காதல் நிர்வாணமானது. தயவு செய்து வெட்கப்பட வேண்டாம், அருகில் வா. உங்கள் இனிமையான புன்னகையின் முத்தமிழட்டும் மற்றும் உங்கள் அன்பை அரவணைக்கவும். உங்கள் வெறுப்பை நான் குடிக்கட்டும். ஒரு கண்ணாடி நிரம்பிய காபி மற்றும் எங்கள் காதல் பாலமாக இருக்கும். தயவு செய்து உங்கள் தலைமுடியை அலசவும் மற்றும் உங்கள் தவணியை கழற்றவும். அப்புறம் போதும். இந்த உலகில் நீயும் நானும் மட்டுமே. நாங்கள் புதிய ஆதாம் மற்றும் ஏவாள். தயவு செய்து உங்கள் தலைமுடியை அலசவும் மற்றும் உங்கள் தவணியை கழற்றவும். அப்புறம் போதும். இந்த உலகில் நீயும் நானும் மட்டுமே. நாங்கள் புதிய ஆதாம் மற்றும் ஏவாள். தயவு செய்து என் மார்பில் சிறிது நேரம் படியுங்கள். பின்னர் நீங்கள் இனிமையான கனவுகளை பெறுவீர்கள். உங்கள் துன்பங்கள் அனைத்தையும் மறந்து விடுவீர்கள். தொழுதல் உங்களுக்கு உண்மையான தானி நானி நான். உன் உதடுகளை முத்தமிடும் போது காதல் இங்கிருந்து பாய்கிறது. பின்னர் மெதுவாக அலை எழுகிறது. சுழல்களுக்கு மத்தியில் நாம் இறந்து விடுவோம். நாங்கள் வேறொரு கரைக்கு செல்கிறோம். அன்பின் மறுபக்கம் வாழ்க்கை தனிமையாக இருக்கும். நம்பிக்கை புகையாக இருக்கும். ஆனால் நாங்கள் தொடுதலையும் கவனிப்பையும் அனுபவிக்கிறோம். என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். இதயமற்ற மக்கள் சொல்வார்கள், அவர்கள் நம்மை கேலி செய்வார்கள். ஆனால் தயவு செய்து கவலைப்படாதீர்கள். அவர்கள் நம்மை ஆராயலாம், ஆனால் தயவு செய்து பயப்பட வேண்டாம். எல்லா ஆண்களும் பொய்யர்கள். பொய் சொல்லி ஏமாறாதீர்கள். உங்களை விடுவிக்க முயற்சி செய்யுங்கள். லைன்கள் இல்லாத காதல் பாடலை உருவாக்குவோம். இது ஒரு நவீன செவ்வியல் கவிதையாக இருக்கும். சரம் இல்லாத கிதாருடன் இந்த குப்பை உலகில் வலியின் பாடல்களை பாடுவோம். சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் சிலர் இதயம் கொண்டவர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இதயமே இல்லை. அனைத்து பரிதாபகரமான உயிரினங்களும் கடவுளின் வேணிட்டிப்போம். ஆனால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிப்போம் எங்கள் சொந்த ஆவியுடன். அப்போது சிலைகள் எழுந்தருளும், படிமங்கள் எழுந்து நிற்கும். அப்போது அவர்கள் நட்சத்திரங்களின் பாடல்களை கேட்கலாம். பறவைகளின் மொழியை அவர்கள் உணரலாம். தயவு செய்து கண்களை மூடு. நான் உன்னை மீண்டும் தமிழுகிறேன். இந்த முறை நான் உங்கள் இதயத்தை விழுக்குவேன். எல்லாம் என் வயிற்று. அதனால் அந்த காதல் ஜீரணிக்கப்படும். மேலும் என்னால் வலிமை பெற முடியும். மீண்டும் உலகை உருவாக்குவோம். இரவும் பகலும் புதுமையாக இருக்கட்டும். ஒரு புதிய சகாப்தத்தின் முதல் நாள் மீண்டும் கணக்கிடப்படுகிறது. கடந்த காலத்தை விட்டுவிடுங்கள். அது தூசிக்குள் மூழ்கட்டும். குட்பை சொல்ல தேவையில்லை. கூட நைட்டை என்று சொல்ல வேண்டினதும் அப்புறம் போதும். இந்த உலகில் நீயும் நானும் மட்டுமே. நாங்கள் புதிய ஆதாம் மற்றும் பாடல்களை பாடுவோம். வலியின் பாடல்களை பாடுவோம். சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் சிலர் இதயம் கொண்டவர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இதயமே இல்லை. அனைத்து பரிதாபகரமான உயிரினங்களும் கடவுளின் வேணிட்டிப்போம். ஆனால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிப்போம் எங்கள் சொந்த ஆவியுடன். அப்போது சிலைகள் எழுந்தருளும், படிமங்கள் எழுந்து நிற்கும். அப்போது அவர்கள் நட்சத்திரங்களின் பாடல்களை கேட்கலாம். பறவைகளின் மொழியை அவர்கள் உணரலாம்.
எல்லாம் என் வயிற்றில். அதனால் அந்த காதல் ஜீரணிக்கப்படும். மேலும் என்னால் வலிமை பெற முடியும். மீண்டும் உலகை உருவாக்குவோம். இரவும் பகலும் புதுமையாக இருக்கட்டும். ஒரு புதிய சகாப்தத்தின் முதல் நாள் மீண்டும் கணக்கிடப்படுகிறது. கடந்த காலத்தை விட்டு விடுங்கள், அது தூசிக்குள் மூழ்கட்டும். குடப்பை சொல்ல தேவையில்லை, குடநைலை என்று சொல்ல வேண்டியதில்லை. எதுவும் சர்வ வல்லமையல்ல, கடவுள் கூட. ஓ என் அன்பே, என் கவிதையை எந்த உடனும் படிக்கவில்லை என்றாலும் நான் இறக்கும் போது தயவு செய்து அதை என் கல்லறையில் எழுதுங்கள். அதனால் என்னை அடக்கம் செய்ய மறுப்பவர்கள் அதை படித்து விழிவுரை செய்யலாம். நீ என்னை குதைக்கும் போது சரம் இல்லாத கிதாருடன் இந்த குப்பை உலகில் பணியின் பாடல்களை பாடுவோம். சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் சிலர் இதயம் கொண்டவர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இதயமே இல்லை. அனைத்து பரிதாபகரமான உயிரினங்களும் கடவுளின் வேண்டி ஆனால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிப்போம் என்ற சொந்த ஆவியுடன். அப்போது சிலைகள் எழுந்தருளும், பதிமங்கள் எழுந்து நிற்கும். அப்போது அவர்கள் நட்சத்திரங்களின் பாடல்களை கேட்கலாம். பறவைகளின் மொழியை அவர்கள் உணரலாம். என் அன்பே, தயவு செய்து கண்களை மூடு. நான் உன்னை மீண்டும் முத்தமிடுகிறேன். இந்த முறை நான் உங்கள் இதயத்தை விழுங்குவேன். எல்லாம் என் வயிற்றில், அதனால் அந்த காதல் ஜீரணிக்கப்படும். மேலும் என்னால் வலிமை பெற முடியும். மீண்டும் உலகை உருவாக்குவோம். இரவும் பகலும் புதுமையாக இருக்கட்டும். ஒரு புதிய சகாப்தத்தின் முதல் நாள் மீண்டும் கணக்கிடப்படுகிறது. கடந்த காலத்தை விட்டு விடுங்கள், அது தூசிக்குள் மூழ்கட்டும். குடப்பாய் சொல்ல தேவையில்லை, குடநைலை என்று சொல்ல வேண்டியதில்லை. எதுவும் சர்வ வல்லமையல்ல, கடவுள் கூட. ஓ என் அன்பே, என் கவிதையை எந்த உடனும் படிக்கவில்லை என்றாலும் நான் இறக்கும் போது தயவு செய்து அதை கல்லறையில் எழுதுங்கள். அதனால் என்னை அடக்கம் செய்ய மறுப்பவர்கள் அதை படித்து விரிவுரை செய்யலாம். என்னை புதைக்கும் போது தயவு செய்து என் பிறப்பை எரிக்கும். அடுத்த வசிப்பிடத்து நான் சாம்பலாக இருக்க விரும்புவோம். பொய் சொல்லி ஏமாறாதீர்கள், உங்களை விடுவிக்க முயற்சி செய்யுங்கள். ரைட்கள் இல்லாத காதல் பாடலை உருவாக்குவோம். இது ஒரு நவீன செவ்வியல் கவிதையாக இருக்கும். சரம் இல்லாத கிதாருடன் இந்த குப்பை உலகில் வலியின் பாடல்களை பாடுவோம். சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் சில இதயம் கொண்டவர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இதயமே இல்லை. அனைத்து பரிதாபகரமான உயிரினங்களும் கேட்கிறோம். ஆனால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிப்போம் எங்கள் சொந்த ஆவியுடன். அப்போது சிலைகள் எழுந்தருளும், பதிமங்கள் எழுந்து நிற்கும். அப்போது அவர்கள் நட்சத்திரங்களின் பாடல்களை கேட்கலாம். பறவைகளின் மொழியை அவர்கள் உணரலாம். ஓ என் அன்பே, தயவு செய்து கண்களை மூடு. நான் உன்னை மீண்டும் முத்தமிடுகிறேன். இந்த முறை நான் உங்கள் இதயத்தை விழுங்குவேன். எல்லாம் என் வயிற்றில், அதனால் அந்த காதல் ஜீரணிக்கப்படும். மேலும் என்னால் வலிமை பெற முடியும். மீண்டும் உலகை உருவாக்குவோம். இரவும் பகலும் புதுமையாக இருக்கும். ஒரு புதிய சகாப்தத்தின் முதல் நாள் மீண்டும் கணக்கிடப்படுகிறது. கடந்த காலத்தை விட்டு விடுங்கள், அது தூசிக்குள் மூழ்கட்டும். குடப்பாய் சொல்ல தேவையில்லை, குடநைலை என்று சொல்ல வேண்டியதில்லை. எதுவும் சர்வ வல்லமையல்ல, கடவுள் கூட. எல்லாம் என் கவிதையை எந்த உடனும் படிக்க வரும். மேலும் என்னால் வலிமை பெற முடியும். மீண்டும் உலக